ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். ரட்சிப்பின் சத்தம் என்கிற தலைப்பிலே உங்களோடு கூட பேசும்படியாக கர்த்தர் கொடுத்த இந்த நேரத்திற்காக கர்த்தருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தியானத்திற்கென்று தெரிந்து கொண்ட ஒரு வேத வசனத்தை நான் வாசிக்கிறேன். மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் 12ஆம் அதிகாரம் 50வது வசனம். பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் சகோதரியும் தாயுமாய் இருக்கிறான் என்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களிலே அவர் சொன்ன ஒரு அருமையான ஒரு வார்த்தை. பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினுடைய சித்தத்தை செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் சகோதரியும் தாயுமாய் இருக்கிறார்கள். ஏன் இந்த இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை சொல்லுகிறார் என்றார், முந்தின வசனங்களை நாம் வாசிக்கிற பொழுது இயேசு கிறிஸ்துவிடத்தில் வந்து உங்களுடைய தாயும் உங்களுடைய சகோதரர்களும் வந்திருக்கிறார்கள், உங்களிடத்தில் பேச வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் என்று தகவல் சொல்லப்படுகிறது. அதற்குத்தான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என்னுடைய தாய் என்னுடைய சகோதரர் எல்லாமே என்னோடு கூட இருக்கிற சீஷர்கள் தான். இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு தான் சொல்லுகிறார், பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் சித்தத்தை செய்கிறவர்கள் யாரோ அவர்கள்தான் என்னுடைய சகோதரர்கள் என்று அந்த இடத்துல இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இந்த இடத்துல நம்மை குறித்து இன்னொரு இடத்துல ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார், நாம் எல்லாருமே அவருக்கு சகோதர சகோதரிகளாயிருக்கிறோம். சகோதர சகோதரிகள் என்றால் நம்மை யாராலுமே பிரிக்க முடியாது என்று அர்த்தம். இன்றைக்கு பிதாவின் சித்தத்தை செய்கிறவர்களாக நாம் காணப்படுவோம் என்றால் அவர் நம்மில் இருப்பார், நாம் அவரில் இருப்போம். ஏனென்றால் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, நீங்கள் என்னிலும் என்னுடைய வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கனி கொடுக்கிறவர்களாக, அதாவது ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக மாறுவீர்கள் என்று ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். ஆகையினாலே இன்றைக்கு ஆண்டவர் விரும்புகிற காரியம் என்னவென்றால், நாம் பிதாவின் சித்தத்தை செய்ய வேண்டும். அதை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அப்படி செய்கிறவர்கள்தான் என்னுடைய சகோதரர்கள். மத்தேயு 7ஆம் அதிகாரம் 21வது வசனத்தில் இதே காரியத்தை, பிதாவின் சித்தத்தை செய்கிறதை குறித்து அங்கே எழுதி வைத்திருக்கிறார். பிதாவுடைய சித்தத்தை செய்வது எவ்வளவு முக்கியம் என்று அந்த இடத்துல ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். மத்தேயு 7ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை வாசிக்கிற பொழுது, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பது இல்லை. இன்னைக்கு யாரு பரலோகத்திற்கு போவா அப்படிங்கிறதே பெரிய ஒரு விவாத பொருளாக்கி, அந்த சத்தியத்தை கடைபிடிக்கணும், இந்த சத்தியத்தை கடைபிடிக்கணும், இந்த நாள்ல ஆலயத்திற்கு போகணும், இதை செய்யணும் அதை செய்யணும்னு இன்னைக்கு நிறைய வேத புரட்டர்கள் இன்னைக்கு ஜனங்களை குழப்பி புரட்டி கொண்டிருக்கிறார்கள். பரலோகத்திற்கு போகணும் அப்படின்னா நீங்க அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், 7வது நாள் கடைபிடிக்கணும், இயேசுவின் நாமத்தினால ஞானஸ்தானம் எடுக்கணும், இப்படி இன்னைக்கு பலவிதமான உபதேசங்களை சொல்லி ஜனங்களை குழப்புறாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து சொன்ன எளிமையான ஒரு வழி, பரலோக ராஜ்யத்திற்கு போக வேண்டும் என்றால் பிதாவின் சித்தத்தை செய்யுங்க. பிதாவின் சித்தத்தை செய்யாம நீங்க பரலோக ராஜ்யத்திற்கு போக முடியாது. நீங்க பரலோக ராஜ்யத்திற்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, எப்பொழுதும் தேவனோடு கூட இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா,
நீங்க பிதாவின் சித்தத்தை செய்வதற்கு ஒப்பு கொடுங்க. இன்னைக்கு பிதாவின் சித்தத்தெல்லாம் விட்டுட்டு அவரவர் தங்களுடைய சித்தத்தின்படி என்ன மனசுல தோணுதோ அதெல்லாம் இன்னைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி செய்கிறவர்களை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை நான் அறியேன். அக்கிரம செய்கைக்காரர்களே, என்னை விட்டு நீங்கள் அகன்று போங்கள். அந்த மத்தேயு 7:21, 22, 23, 24 வசனங்கள்ல ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை எனக்கு யாருன்னே தெரியாது. அவங்க சொல்றாங்க, ஆண்டவரே நாங்க தீர்க்க தரிசனம் உரைத்தோம், நாங்க அற்புத அடையாளங்களை நடப்பித்தோம், உமக்காக பெரிய காரியங்களை செய்தோம். ஆண்டவர் சொல்லுவார், நீங்க பிதாவின் சித்தத்தை செஞ்சீங்களா? எனக்காக நீங்க செய்ததெல்லாம் இருக்கட்டும், ஆனா நீங்க பிதாவின் சித்தத்தை செஞ்சீங்களான்னு ஆண்டவர் கேட்பார். அதனால்தான் ஆண்டவர் சொல்றார், உங்களை நான் அறியேன். கர்த்தாவே கர்த்தாவே என்று கூப்பிட்டு பிரயோஜனம் இல்லை. பிதாவின் சித்தத்தை செய்வதற்கு ஒப்பு கொடுக்கணும். தன்னுடைய தாய் தன்னுடைய சகோதரிகளை பார்த்தே சொல்றார், பிதாவின் சித்தத்தை செய்யறவங்க தான் எனக்கு சகோதர சகோதரிகள், எனக்கு தாய். உலக பிரகாரமா இருக்கிறவர்கள் என்னுடைய உறவுக்காரர்கள் அல்ல. யார் பிதாவின் சித்தத்தை செய்கிறார்களோ அவர்கள்தான் உறவுக்காரர்கள், அவர்களுக்காக நான் எல்லாவற்றையும் செய்வேன் என்று ஆண்டவர் இந்த இடத்துல தெளிவுபடுத்துகிறார். இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரும் பிதாவின் சித்தத்தை செய்வதற்கு ஒப்பு கொடுக்கணும். பிதாவுடைய சித்தம் என்ன என்று அநேக இடங்களிலே ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். அதில் ஒரு காரியத்தை முக்கியமாக நாம் தியானத்திற்கென்று எடுத்துக்கொள்ளலாம். 1 தெசலோனிக்கேயர் 4:3 வசனத்தை வாசிக்கிற பொழுது, நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. தேவனுடைய சித்தம் என்னவென்றால், நாம் பரிசுத்தமுள்ளவர்களாக மாற வேண்டும். இதுதான் தேவனுடைய ராஜ்யத்திற்கு போவதற்கான வழி. இந்த வழியை விட்டா வேற வழியே கிடையாது. ஏன் அப்படின்னா, எபிரேயர் புஸ்தகத்துல ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். எபிரேயர் 12:14 வசனத்தை வாசிக்கிற பொழுது, பரிசுத்தமில்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பது இல்லையே. இன்னைக்கு நீ பரலோக ராஜ்யம் போவியா? நீ இந்த சபையை சார்ந்த பரலோக ராஜ்யம் போவாங்களா? இந்த உபதேசத்தை கடைபிடிக்கிறவங்க பரலோக ராஜ்யத்திற்கு போவாங்களா? நீங்க அந்த உபதேசத்தை கடைபிடிக்கிறீங்க, நீங்க இந்த நாள்ல சர்ச்சுக்கு போறீங்க, நீங்கெல்லாம் பரலோக ராஜ்யத்திற்கு போக முடியாது அப்படின்னு அநேகர் சொல்லுகிறார்கள். ஆனா ஆண்டவர் ஒரே வார்த்தையில சொல்லுகிறார், பரிசுத்தமாய் வாழ், நீ பரலோக ராஜ்யத்திற்குள்ளே பிரவேசிப்பாய். இன்னைக்கு இதெல்லாம் நம்ம விட்டுட்டு எதையோ நம்ம பேசி கொண்டிருக்கிறோம். நம்ம பரலோக ராஜ்யத்திற்கு நாம் போக வேண்டும் என்றால் நம்ம பரிசுத்தமாய் வாழணும். அதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு அதெல்லாம் விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் செய்வோம். பரிசுத்தமா மட்டும் நான் வாழ மாட்டேன், ஆனா மீதி எல்லாத்தையும் செய்வேன் அப்படின்னா ஆண்டவர், உனக்கு பரலோக ராஜ்யம் இல்லை, நீ யாருன்னே தெரியாது அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவார். வேதத்தில் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. லேவியராகமம் 20:26 வசனத்தை வாசிக்கிற பொழுது, கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக, நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன். ஆண்டவர் ரொம்ப தெளிவா சொல்றார், நான் பரிசுத்தராய் இருக்கிறபடினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக. இன்னைக்கு நம்ம பரலோக ராஜ்யத்திற்குள்ளே பிரவேசிக்கணும் அப்படின்னா ஆண்டவர் நம்மளை பார்த்து என்னுடைய சகோதரர்களே சகோதரிகளே அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா நம்ம பிதாவின் சித்தத்தை செய்யணும். பிதாவின் சித்தம் பரிசுத்தமாய் வாழ்வது. இன்னைக்கு இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரும் உண்மையும் உத்தமமாய் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஏனென்றால் பரிசுத்தமுள்ள தேவனோடு கூட நாம் தங்க போகிறோம். பரிசுத்தமுள்ள தேவனோடு கூட தங்க போகிற நாம் பரிசுத்தம் அடைய வேண்டும். இன்னும் 1 பேதுருல ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். 1 வசனத்தை வாசிக்கிற பொழுது, உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்க எல்லாவற்றிலும்
பரிசுத்தராயிருங்கள். உங்களை அழைத்த இயேசு பரிசுத்தர். உங்களை உருவாக்கின தேவன் பரிசுத்தம் உள்ளவர். நீங்கள் யாரோடு கூட தங்கியிருக்க போகிறீர்களோ அவர் பரிசுத்தம் உள்ளவர், ஒரு குற்றமும் செய்யாதவர். அந்த தேவனோடு கூட நீங்கள் தங்கியிருக்கிறபடினாலே நீங்களும் உங்கள் நடக்க எல்லாவற்றிலும் பரிசுத்தமாயிருங்கள். நம்ம பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்கவே முடியாது. நம்ம குறைவுள்ளவர்கள் தான், பலவீனமானவர்கள் தான், நாம் பாவிகள் தான். ஆகையினாலே தான் இயேசு கிறிஸ்து நமக்கு நம்முடைய பாவத்துக்காக அவர் இந்த உலகத்துல வந்து நமக்காக, நம்முடைய அக்கிரமத்திற்காக, மீறுதலுக்காக இந்த உலகத்துல பிறந்து சிலுவையில ரத்தம் சிந்தி நம்ம பாவத்தெல்லாம் சுமந்து தீர்த்தார். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. நமக்காக இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்திருக்கிறார், மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், 3வது நாள் உயிரோடு எழுந்தார். அந்த இயேசு கிறிஸ்து சீக்கிரத்துல வரப்போகிறார். அவரை சந்திக்க நாம் ஆயத்தப்பட வேண்டும். அவரை சந்திக்க நாம் ஆயத்தப்பட வேண்டும் என்றால் முதலாவது பிதாவின் சித்தத்தை செய்ய வேண்டும். ஆண்டவருடைய விருப்பம் நம்மளை குறித்து எதுவாயிருக்கிறது என்றால் நம்ம பரிசுத்தமா வாழணும். அதுக்காகத்தான் மற்ற ஜனங்களை விட்டு நம்மளை பிரித்தெடுத்திருக்கிறார். இன்னைக்கு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் நானும் பரலோகத்துக்கு சொந்தமானவர்கள், பரலோக ராஜ்யத்துல போய் நித்தியமாய் வாழக்கூடியவர்கள். அதற்காகத்தான் நம்மளை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்திருக்கிறார். நமக்காக ஆண்டவர் ஒரு ஸ்தலத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறார், நமக்காக ஒரு வீட்டை கட்டி கொண்டிருக்கிறார். ஆகையினால இந்த விசுவாசத்தோடு கூட கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் பரிசுத்தமாய் வாழ அர்ப்பணிக்க வேண்டும். உலகத்தை சிநேகிக்காதுங்க, உலகத்து மேல ஆசை கொள்ளாதுங்க. அந்த உலகம் உங்களை மயக்கிரும், நரகத்திற்கு கொண்டு போயிடும். அதனால கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு அர்ப்பணிப்போம். பரிசுத்தமா வாழ்ந்தாதான் தேவனை தரிசிக்க முடியும். ஆகையினால ஆண்டவரே, என் கண்களில் பரிசுத்தம் தாரும், என் சிந்தனையில பரிசுத்தம் தாரும், என் பேச்சில் நடக்கையில பரிசுத்தம் தாரும் என்று அனுதினமும் கேளுங்க. அனுதினமும் ஆண்டவரிடத்துல, ஆண்டவரே நான் செஞ்ச பாவத்தை மன்னிங்க, ரத்தத்தினால என்னை கழுவுங்க, நான் பரிசுத்தமா வாழணும் அப்படின்னு கேளுங்க. அவர் நிச்சயமாகவே பரிசுத்தப்படுத்துவார். உன்னை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் நானே என்று சொல்லுகிறார். அவர்தான் நம்மளை பரிசுத்தப்படுத்த முடியும். ஆகையினால பரிசுத்தமா வாழ்ந்தாதான் கர்த்தரை தரிசிக்க முடியும் என்கிற அந்த சிந்தனை ஆழமா நமக்குள்ள பதித்து வைத்து கொள்ள வேண்டும். அப்பதான் பரிசுத்தமா வாழ முடியும். அப்புறம் பார்த்து கொள்ளலாம் அப்படின்னா நம்ம பரிசுத்தமா வாழ முடியாது. ஆகையினால ஒப்பு கொடுங்க. கண்கள்ல பரிசுத்த வேணும்னு கேளுங்க, சிந்தனையில பரிசுத்த வேணும்னு கேளுங்க. ஆண்டவரே, பரிசுத்தமா வாழ்ந்தாதான், பிதாவின் சித்தத்தை செஞ்சாதான் என்னைய பார்த்து என் சகோதரனே அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க, என்னைய பார்த்து சகோதரியே நீ சொல்லுவீங்க. அதனால பரிசுத்தமா வாழ்றதுக்கு என்னை அர்ப்பணிக்கிற ஆண்டவரேன்னு தேவ சமூகத்துல ஒப்பு கொடுப்பீங்களா? பரிசுத்தம் அப்படிங்கிறது ஒரே நாள்ல வந்துடாது. அனுதினமும் அதற்காக நம்ம போராடி ஆண்டோடைய சமூகத்துல ஜெபம் பண்ணணும். நம்முடைய முதல் ஜெபம் எதுவா இருக்க வேண்டும் என்றால் பரிசுத்தம் என்கிற ஜெபம்தான் இருக்கணும். ஏன்னா பரிசுத்தம் இருந்தாதான் கர்த்தரை தரிசிக்க முடியும். அதுக்கு பின்னாடிதான் நம்ம செய்யற சகல காரியமும் கணக்கில கொள்ளப்படும். பரிசுத்தம் இல்லை அப்படின்னா ஆண்டவர் சொல்லுவார், உன்னை யாருன்னே எனக்கு தெரியாது. நம்ம பரிசுத்தமா வாழ்ந்தாதான் அவர் நம்மளை பார்ப்பார், அப்போ நாம தெரிவோம். இல்லை அப்படின்னா நம்மளை தேவன் பார்க்கிற பொழுது பாவம் நம்முடைய முகத்தை மறைச்சிரும், பாவம் நம்மளை தேவனை விட்டு பிரிச்சிரும். அதனால பரிசுத்தமா வாழ்வதற்கு ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் இன்றைக்கு உங்களை அழைக்கிறார். ஒருவேளை நீங்க குறைவோடு கூட இருப்பீங்க அப்படின்னா ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, இந்த காரியத்துல நான் பலவீனம் உள்ளவனா இருக்கிறேன், இந்த தவறை நான் செய்து கொண்டு இருக்கிறேன், என் கண்ணில் பரிசுத்தம் இல்லை, சிந்தனையில பரிசுத்தம் இல்லை, நாவில பரிசுத்தம் இல்லை, என் இருதயத்துல பரிசுத்தம் இல்லை, நான் பரிசுத்தமா வாழ விரும்புகிறேன், எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேளுங்க. அவர் நிச்சயமாகவே இந்த நொடி பொழுதே உங்களை பரிசுத்தப்படுத்த ஆயத்தமா இருக்கிறார். உங்களை தொடுவார், உங்களை கழுவுவார், உங்களை பரிசுத்தப்படுத்துவார், நீதிமானாய் மாற்றுவார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை தருவதற்கு தேவன் ஆயத்தமாய் இருக்கிறார், காத்து கொண்டிருக்கிறார். ஆகையினால ஒப்பு கொடுப்பீங்களா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாளுக்காக, இந்த வேலைக்காக உமக்கு நன்றி. இந்த நாளிலும் கூட கர்த்தாவே,
எங்களை பார்த்து சகோதரனே, சகோதரியேன்னு சொல்லணும் அப்படின்னா, நாங்க உங்க சித்தத்தை செய்யணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கிறீங்க. உம்முடைய சித்தம் பரிசுத்தமாய் வாழ்வது. எங்களை குறித்து உம்முடைய நினைவு நாங்க பரிசுத்தமா வாழணும் அப்படிங்கிறது தான். நாங்க பரிசுத்தமா வாழ, உண்மையுத்தமாய் வாழ எங்களை அர்ப்பணிக்கிற ஆண்டவரே. எங்களை அர்ப்பணிக்கிற ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்தும். இந்த நாள்ல என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பரிசுத்தப்படுத்துவீராக. உங்க இரத்தத்தினால கழுவும், பரிசுத்தப்படுத்தும். பரிசுத்தமாய் வாழ முடியவில்லையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு பரிசுத்தத்தை கட்டளையிடுவீராக. நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஜெபத்தை கேட்டதற்காய் நன்றி. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென். ஆமென்.